எவ்ரிவன், வெல்கம் பேக் டு மை சேனல். நானும் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு. மழை காலம் ஆரம்பித்தாலே சின்ன குழந்தைங்க நம்ம வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சளி ரொம்ப பிடிச்சிக்கும். அப்படி சளி பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிடுங்க. அது போக வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கமெண்ட்ஸில் கேளுங்க. எங்களுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் ரொம்ப சளி பிடிக்குது. அதுவும் இந்த கொரோனாக்கு அப்புறம் வர சளியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரணமாக நமக்கு எப்போயுமே நம்ம சின்ன பிள்ளையாக இருக்கும்போது சளி பார்த்தீங்கன்னு சொன்னால் மேக்ஸிமம் 1 வாரம் இல்லை 10 நாளோட சரியாக போயிடும். ஏன்னா இப்போ வர சளி எப்படி சரியாகுதுன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 2 வாரம், அது குழந்தைங்கன்னு சொன்னால் 3 வாரம் ஆகுது சரியாகிறதுக்கு. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு சளி சட்டுன்னு பிடிச்சிக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சிந்தவும் தெரிய மாட்டேங்குது, துப்பவும் தெரிய மாட்டேங்குது. அந்த ரீசன்னாலே அவங்களுக்கு ஒரே ஒரு வழி என்னென்னா பாத்ரூமில் மட்டும் சளி போனால் மட்டும்தான் உண்டே தவிர வேறு எதுலேயுமே போக மாட்டேங்குது. இல்லைன்னா வாமிட் பண்ணி அப்படி தான் எடுக்கிறாங்க. அந்த 1 வாரம் சாப்பாடுக்கு சாப்பிட மாட்டேங்கிறாங்க, எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே 2 நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஓமவல்லி கிடச்சா வாங்கிக்கோங்க, வெத்தலை வாங்கிக்கோங்க. அதே மாதிரி துளசி, ஓமவல்லி ஒரு 4 இலை, வெத்தலை ஒரு முழு இலை, அதே மாதிரி துளசி ஒரு 3 இலை. இதை நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கழுவுனதுக்கப்புறமா நீங்கள் நம்ம காய் பொரிப்போம்ல அந்த சட்டியிலேயே போட்டு நீங்கள் வதக்கலாம். அப்படி நீங்கள் வதக்குனீங்கன்னா நல்லா வதங்கிடும். வதங்கினதுக்கப்புறம் அந்த இலையை எடுத்து அப்படியே புழிஞ்சிங்க அப்படின்னு சொன்னால் சாறு கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு 3 ml கிட்ட எடுத்துக்கோங்க. இது 1 வயசு குழந்தைக்கு நான் சொல்கிறேன். அது நீங்கள் அதை எடுத்து 1 வயசு குழந்தைக்கு 3 ml நீங்கள் கொடுங்க, தாராளமாக கொடுக்கலாம். அது நீங்கள் 2 நாளைக்கு ஒரு வாட்டி இதை நீங்கள் பெர்மனெண்ட்டாக நீங்கள் டெய்லி சளி இருக்கோ இல்லையோ கொடுத்துட்டே இருங்க. ஒருவேளை உங்கள் குழந்தைக்கு சளி பிடிக்க போகுது அப்படின்னு சொல்லி நமக்கு முன்னையே தெரிஞ்சிடும்ல. லேசாக அவங்க நார்மலாக இருக்கிறதுக்கும் சளி பிடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க இருக்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியும். அம்மாவான உங்களுக்கு இது கண்டிப்பாக தெரியும். உங்கள் குழந்தை பக்கத்துலேயே நீங்கள் இருப்பீங்க. அப்போல்லாம் அந்த மாதிரி சமயத்தில் அதாவது ஸ்டார்டிங் குழந்தைக்கு தும்மல் தான் வரும். அடிக்கடி தும்புவாங்க. எப்பயுமே அவ்வளோ தும்மல்லாம் விட மாட்டாங்க. 1-2 லேசாக விட்டுருக்கவங்க ஃப்ரீக்வெண்ட்டாக ஒரு 5-6 தவணை தும்மல் விட்டாங்களேன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் அவங்களுக்கு சளி பிடிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் நம்மளுக்கு நெஞ்சு சளி ஆக விடாமல் பார்த்துக்கோங்க. அப்படி நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலே பாதி க்யூர் ஆயிரும். நீங்கள் ஆன்டிபயோட்டிக் மெடிசன்லாம் போய் டாக்டர்கிட்ட போய் காமிக்கணுன்ற அளவுக்கே வராது. அந்த 5 தும்மல் 6 தும்மல் போடுற அன்னைக்கே நீங்கள் தேங்காய் எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு அதில் சூடத்தை நச்சு போட்டுருங்க. போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் வெதுன்னு அது நல்லா விக்ஸ் வாட வரும். அந்த சமயம் அதை உங்கள் குழந்தையோட நெஞ்சு பகுதியிலையும் முதுகு பகுதியிலையும் அதே மாதிரி தலையில், நெத்தியில், அதே மாதிரி மூக்கில், கையில் 2 கையிலையும் அந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி விட்டுருங்க. இது நல்ல பொறுக்கிற சூட்டில் இருக்கணும் தேய்க்கும் போது தேங்காய் எண்ணெய். எப்போ பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு குழந்தைக்கு சளி பிடிக்க போகுது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அறிகுறி அந்த தும்மல் தான். அந்த தும்மல் வந்துருச்சு, ஒரு 5 வாட்டி 6 வாட்டி தும்மிட்டாங்கனாலே இதை நீங்கள் செஞ்சுருங்க. நெஞ்சு சளி வந்துச்சு, அந்த கொருன்னு சவுண்டு வந்துச்சுன்னா அதை செய்யணுன்ற அவசியம் இல்லை. அது வராமல் தடுக்கிறதுக்கும் இதை செய்யலாம். அதனால் இதை நீங்கள் செஞ்சுருங்க. அதே மாதிரி வெத்தலை சாரை மெயினாக கொடுத்துருங்க. வெத்தலை, துளசி, ஓமவல்லி இதை வரப்போகுதுன்னு உங்களுக்கு அறிகுறி தெரிஞ்சிருச்சுனாலே நீங்கள் இது தாராளமாக கொடுத்துடலாம். 1 வயசு குழந்தைக்கு 3 ml கொடுங்க. அதே 5 மாத குழந்தை 6 மாத குழந்தைன்னு சொன்னால் நீங்கள் பார்த்து அளவு குறைச்சி கொடுத்துக்கோங்க. அதே ரசம் வச்சு கொடுங்க. ரசம் வச்சு சாதம் போட்டு பிசைஞ்சு ஊற்றி கொடுங்க, சாப்பிடுவாங்க. நல்லா கொஞ்சம் காரமாகவே வச்சு கொடுங்க. மிளகு அதில் நல்லா போட்டு கொடுங்க. இது மழை காலம் அப்படிங்கிறதுனால நீங்கள் தாராளமாக ஒரு 3 நாளைக்கு ஒரு வாட்டியாவது உங்கள் குழந்தைக்கு நீங்கள் கஷாயம் கொடுக்கலாம். அது ரொம்பவே நல்லது. சளி பிடிக்க விடாமல் உங்கள் குழந்தைக்கு பாதுகாக்கும். தலைக்கு குளிச்சு விட்டீங்க அப்படின்னு சொன்னால் மெயினாக அன்னைக்கு கஷாயத்தை கொடுத்துருங்க. அதாவது தலைக்கு குளித்து குழந்தைய நீங்கள் தூக்கிட்டு தலையை தொட்டினா அடுத்த நிமிஷம் கஷாயத்தை கொடுத்துட்டு தான் நீங்கள் மறுவேளை பாருங்கள். நான் இப்போ சொன்ன இந்த விஷயம் உங்கள் குழந்தைக்கு சளி இருந்துச்சுனாலும் சரியாகும், சளி இல்லாமலும் பார்த்துக்கும். இப்படி தான் உங்கள் குழந்தைய சளிகிட்டேருந்து காப்பாற்றிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.